ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 2 ஏர்லி மார்னிங். இந்த நேச்சரோட சவுண்டு கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீஃப் ஆகிடும். ஸோ 7:30 கிட்ட நாங்கள் வந்து பக்கத்துலேயே ஒரு ரிவர் இருக்குது, அங்கே போய் கொஞ்சம் குளியல் போடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஜஸ்ட் எங்களோட ஸ்டேலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருந்துச்சு. நடக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஃப்ரேம் ஹவுசஸ் நிறையவே அங்கே இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து ஒரு கேட் மாதிரி இருந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணி தான் நாங்கள் வந்து நடக்க ஆரம்பித்தோம். வழி வந்து கீழே இறங்கின மாதிரியே இருந்துச்சு. அப்படியே ஸ்லோப்பியாக அப்படியே இறங்கி நடந்துட்டு வந்துகிட்டே இருந்தோம். நல்ல ரிவர் சத்தம் இன்னும் க்ளோஸ் பையாக நல்லா கேட்டுட்டு இருந்துச்சு. அண்ட் நாங்கள் ரொம்பவும் வந்து காம் அண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த இடமே. கம்ப்ளீட்டாக நீங்கள் காட்டுக்குள்ளே எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஃபுல்லாக க்ரீனரி. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வெயில் வர மாதிரி இருக்குது, அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடியும் மிஸ்ட் ஃபார்ம் ஆகிடுது. வேறு லெவலாக இருந்துச்சுங்க கிளைமேட். சரி, ஓகே, இந்த கிளைமேட்டில் சில்லுன்னு ஃபால்ஸோட தண்ணியில் குளிக்கலாமா? இந்த த்ரில்லிங் அண்ட் அட்வென்ச்சரஸான மூமெண்ட்டும் நான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன், பாருங்களேன். வேறு லெவலாக இருக்கு இல்லைங்க லொக்கேஷனு. காலை வச்சோன்னா ஐஸில் கால் வச்ச மாதிரியே இருந்துச்சு. பொறுமையாக காலை வச்சு நாங்கள் இறங்கணும். இதோ இப்போ வர இந்த பாறை பக்கத்தில் தான் நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. இந்த ஃப்ளோ முன்னாடி நாங்கள் வரல. இந்த பாறை பக்கத்துலேயே வந்துட்டு நல்லா பெபல்ஸும் மணலும் இருந்துச்சு. அங்கே நல்லா உட்காந்து செம்ம ஆட்டோங்க. வேறு லெவலாக ஆட்டம் போட்டோம். நியர்லி வந்து 1 hour எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த இடத்துக்கு வந்தானா செம்மையாக இருக்கும். சரி, 1 hourக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பசங்களுக்கு ரொம்ப குளிர ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறிட்டோம். மேலே ஏறும்போது ஒரு ஸ்பைடரோட வெப்பை பார்த்தேன்னா அதுதான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த த்ரெட்டு வந்து ரொம்பவும் வந்து கயிறு, மெலிசு கயிறு எவ்வளோ ஹார்டாக இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். வலை உங்களுக்கு தெரியுதா? அந்த ஃபுல்லாக அந்த சர்க்கிள் ஃபார்மேஷனை நாங்கள் மூவிஸில் தான் பார்ப்போம். இப்போது ரியலாகவே நான் இதை நேரில் பார்த்தேன். அந்த சர்க்கிள் வலை ரொம்பவும் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி, நல்லா குளியலை போட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் பெப்பர் மரத்தையும் பார்த்தோம். பெப்பர் வந்து நல்லா காஞ்சி போய் இருந்துச்சு. பாருங்கள், நான் என் கசின் எடுத்து காமிக்கிறாரு பாருங்கள். அவருக்கு நல்லா காஞ்ச பெப்பரும் இருந்துச்சு, இன்னும் வந்து கொஞ்சம் பச்சையான பெப்பரும் இருந்துச்சு. அது ஒரு 2 நாள் காய போட்டால் அதுவும் பெப்பர் கலருக்கு வந்துடும். ஸோ நாங்கள் வந்து நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் பெப்பரு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் நல்லா ஹைட்டாக தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம வந்து கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி மரத்துலேருந்து எடுக்கும்போது செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருக்கிட்டேயும் கேட்டு நிறைய நாங்கள் கலெக்ட் பண்ணோம். நாங்கள் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறோன்னு காமிக்கோம் பாருங்கள். இதை வந்து நாங்கள் ஷேரும் பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போ ரூமுக்கு போய்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி இருந்துச்சு. அங்கே பெப்பர், ஏலக்கெல்லாம் இருந்துச்சு. எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் அங்கே கொஞ்சம் வாங்கினாங்க. ஸோ அப்படியே கிளம்பிட்டோம். டான்ஸ் ஆடிக்கிட்டே இந்த சீனரிஸ் பார்த்துக்கிட்டே கிளம்பியாச்சு. அங்கே இருந்து போட்டிங் லொக்கேஷனுக்கு தான் போகிற மாதிரி பிளானு. போகிற வழியில் லைட்டாக பசிச்சிச்சு. ஸோ எங்கள் மாமா அகெயின் ஒரு கடையில் நிறுத்தினார். அங்கே எல்லோரும் டீ, காஃபி, மசால் வடை தான் ஹைலைட்டாக வச்சுருந்தாங்க. அந்த சேச்சி செமையாக இருந்துச்சு. எல்லாருமே 2 சாப்பிட்டாச்சு அங்கே மசால் வடை. சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் டீ, காஃபி, வாழைப்பழம் அவங்கவுங்க ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் மாமா காமிக்கிறாரு பாருங்கள் அவங்களுக்கு வடை. ஸோ இங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் சேட் பண்ணிவிட்டு மறுபடியும் வண்டியில் ஏறிட்டோம். இப்போது நாங்கள் வந்து டியூ வேலி செங்குளம் போட்டிங் சென்டருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே வந்து எப்படி இருக்குதுன்னு எக்ஸ்பீரியன்ஸ் நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆன் த வேல உங்களுக்கு கொஞ்சம் வியூஸும் காமிச்சிட்டேன். இங்கே அவ்வளோவா கூட்டம் இல்லை, பட் இன்னொரு போட்டிங் லொக்கேஷனில் நிறைய கூட்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க. எனிவே நாங்கள் ரீச் ஆகிட்டு எங்கள் டிக்கெட் கவுண்டரில் ஃபுல்லாக என்கொயர் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து 2 டைப் ஆஃப் போட்டிங் ஃபெசிலிட்டி இருந்துச்சு. ஸ்பீட் போட் ஒன்று, நார்மல் போட் ஒன்று.
ஸ்பீட் போட் ஜஸ்ட் 5 to 10 minutes தான், நார்மல் போட்னா 20 minutesக்கு மேலே நாங்கள் கூப்பிட்டுட்டு போவோம்னு சொன்னாங்க. பட் மழை வந்துச்சுன்னா ஸ்பீட் போட் ஸ்டாப் பண்ணிவிடும். அமௌண்ட் வந்து 2 to 3 daysக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஜஸ்ட் அந்த பார்க் மாதிரி இருக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ்க்கு 10 rupees சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் உள்ளே யோசிச்சுட்டே இறங்கிட்டு இருந்தோம். ரைட் சைடில் வந்து ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு, லெஃப்ட் சைடில் வந்து ஃபிஷ் ஸ்பா இருந்துச்சு. நாங்கள் இறங்கிட்டே பசங்கக்கிட்ட கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் half ஆஃப் த ஸ்ட்ரென்த் வந்து ஸ்பீட் போட் சொன்னாங்க, இன்னும் half வந்து நார்மல் போட் சொன்னாங்க. ஃபைனல் டிசிஷன் எங்கள் மாமா தான். அவர் என்ன சொன்னார்னா, ஸ்பீட் போட் ரிஸ்கி தான், ஜஸ்ட் 5 minutesலேயே வந்து நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும், ஸோ அது வேண்டாம், நாங்கள் எல்லாருமே சேர்ந்தே வந்து நார்மல் போட்லேயே போகலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். சரி, பேமெண்ட் வந்து அங்கே சைட்லேயே ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு, அங்கே ஆன்லைனில் தான் நாங்கள் பே பண்ணோம். ஸோ இந்த போட் வந்து கம்ப்ளீட்லி எங்கள் ஃபேமிலிக்காக தான். ஸோ நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். பட் இப்போ பாருங்கள், கிளைமேட் வந்து ஜஸ்ட் மூடியாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட வந்து மழை இல்லை. பார்க்கும்போது ரொம்ப தூரத்தில் வந்து மிஸ்ட் ஃபார்மேஷன் இருந்துச்சு, பட் நல்ல சில்லுன்னு காற்று வீசிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக என்டர் ஆனோம். பட் பசங்க கொஞ்சம் அப்செட்டாக இருந்தாங்க, ஸ்பீட் போட் இல்லையேன்னு சொல்லிட்டு. ஆல் ஃபார் த பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தான். ஸோ ஒருத்தராக உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே என்ட்ரி ஆன உடனே எல்லாருக்கும் வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் கொடுத்தாங்க. பட் அது கொஞ்சம் அழுக்காக தாங்க இருந்துச்சு. அது எல்லாருமே போட்டுக்க சொன்னாங்க கம்பல்சரியாக. அதில் வந்து விசிலும் அட்டாச்டு இருந்துச்சு. பட் எனிவே நாங்கள் அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி ஒன்று ஒன்றா மாட்டியாச்சு. போட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு கார்னர்ஸ், 4 பேரும் 4 கார்னரில் உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பிளேஸ் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு ஐலாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆன ஒரு ஃபீலிங் இருக்கும். 2 பக்கமும் அப்படியே காட்டுக்கு நடுவில் போட் போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சரி, அப்படியே நாங்கள் சீனரியை ரசிச்சுட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். இவ்வளோ வெளிச்சத்துலேயும் அகெயின் லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. என்னடா இது லைட்டாக தூறல் ஆரம்பிக்குதேன்னு அப்படின்னு பார்த்துட்டே தான் இருந்தோம். ஒரு 5 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணலை அந்த ஸ்டேஜில் வந்து மழை வரும்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மழை வந்து ஸ்பீடாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு vlogலேயே நல்லா தெளிவாக தெரியும் பாருங்கள், ஒரு டக்கு நீந்திக்கிட்டே அப்படியே போகுது. நாங்கள் அப்படியே நேச்சரை ரசிச்சுக்கிட்டு சைடில் ஏதாவது அனிமல்ஸ் தண்ணி குடிக்க வருதான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு எட்டு பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். நல்லா ஃபாஸ்ட்டாக மழை பிடிச்சிருச்சுங்க. ஸ்பீட் போட் எல்லாமே ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போது அந்த லேக்கில் வந்து நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அப்படியே ஸ்லோவாக அவர் ஒவ்வொரு லொக்கேஷனாக வந்து திருப்பி காமிச்சிட்டு இருந்தார். வந்து நின்னோன்னா அந்த போட்மேன் எல்லாம் ஓடிட்டார். நாங்கள் போட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டோம். எப்படி இருந்தாலும் ஒரு 40 minutes வரைக்கும் வந்து ஃபாஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. மழை ஸ்பீடு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அப்படியே மழை பெஞ்சு அந்த இடம் ஃபுல்லாகவே மிஸ்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு. நாங்கள் ஆட்டம் போட்டுட்டு போட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம். இங்கேருந்து சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஸ்பாட்க்கு போகலான்னு தான் பிளான் எங்களோடது. பட் அங்கேயும் ஒரு சின்ன ட்ராஜடி நடந்துச்சு. நாங்கள் வந்து கீழேருந்து மேலே மலைக்கு ஏறி மூணாரில் வந்து லன்ச் பண்ணோம். லன்ச் பண்ணும்போதே வந்து ரொம்ப கூட்டம். ஹோட்டல்ஸ் எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஒரு இடத்துல உட்காந்து ஆல்மோஸ்ட் 30 minutesக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ஆர்டர் எடுத்தே ஃபுட் சப்ளை பண்ணாங்க. ஸோ எல்லாருமே சுட சாப்பாடு மடன்னு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பேம்போ பிரியாணி ஆர்டர் பண்ணார். அதுவும் மாசாக இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கே வந்து 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. 1 week பிஃபோராகவே வந்து அந்த தீபாவளி டேக்கு ரூம்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். பட் புக் பண்ண முடியல எங்களால். ஸோ சரி, நேரில் போய் நாங்கள் வந்து சர்ச் பண்ணி புக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்தால் தான் தெரியுது, எல்லா ரூம்ஸுமே கம்ப்ளீட்டாக புக்ட் அவுட் இருந்துச்சு. ஒரு சில ரூம்ஸ் கூட வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு நல்லா இல்லை, எங்களோட ஃபேமிலி ஸ்டே பண்ணுற மாதிரி சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியிலே நின்றுட்டோம்.
அதுக்கப்புறம் டிரைவர் மூலியமாக தான் எங்களுக்கு ரூம் கிடச்சிச்சு. பட் மூணார் மெயின் சிட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருந்துச்சு அது. ஸோ எங்கள் மாமா சொன்னார் டின்னரும் முடிச்சுட்டு போயிடலாம், அது அவுட் ஆஃப் சிட்டி, அங்கே ஃபுட் கிடைக்குதோ இல்லையோன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணார்லேயே வந்து ஃபுல்லாக டின்னர் முடிச்சுட்டு கிளம்புனோம். பரோட்டா, குருமா, சிக்கன் கிரேவி அப்படிலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டே அங்கே போயாச்சு. மெயின் ஏரியா தானே, ஈஸியாக கிடச்சிரும் ரூம்னு நினச்சிட்டு வந்துடாதீங்க. கண்டிப்பாக ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு வரதே பெஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சாப்பிட்டுட்ட பிறகு செம வேனில் ஆட்டோங்க. அவர் லைட்டெல்லாம் செட்டிங் பண்ணி வச்சுருந்தார் வேனில். செம்மையாக ஆட்டம் போட்டு அந்த எங்களோட ஸ்டேக்கு ரீச் ஆகிறதுக்கே 10:30 ஆகிடுச்சு. ஆடிக்கிட்டே நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து எங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ரூமை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அங்கே என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் கிளியராக காமிக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.